அக்கரப்பத்தனையில் நேற்று மாலை பெய்த கடும் மழையினால் பெவர்லி தோட்ட ஆறு பெருக்கெடுத்தமையால் மக்களின் குடியிருப்புக்குள் இன்றும் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் பெவர்லி தோட்டத்தின் 54 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் கடும் மழையால் ஆறு பெருக்கெடுத்தமையால் மக்களின் குடியிருப்புக்குள் இன்றும் வெள்ளம் காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். வீடு வாசல்லாம் புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் அண்ணாடி மாதிரி நிற்கிறோங்க. வெளியே கஷ்டத்தில் தாங்க இருக்கிறோம். நேற்று பேஞ்ச மழைக்கு வெவர் டிவிஷனில் எல்லாம் மழை வீடெல்லாம் இடிஞ்சு, ரெண்டாவது இப்போ ஸ்டோரில் தான் போயிட்டு தங்குறோம். இதனிடையே சீரற்ற காலநிலையினால் மாத்தளை கழுதாவெல முதலாம் வட்டார பகுதியில் இன்று அதிகாலை பாரிய மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அருகிலுள்ள வீடுகள் பாதிப்படைந்துள்ளதுடன் மின் இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் தாம் பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். விடிய ஒரு 4:15 போலத்தான் இந்த மரம் உழுவுற சத்தம் கேட்டுச்சு. அந்த பயத்தில் உளுந்த பயத்தில் தான் நாங்கள்லாம் வெளியே ஓடி வந்து பார்த்தோம். இப்போ இது 2 வீட்டுக்கும் பாய்ச்சி பாதிப்பு வந்து 2 வீட்டுக்கு தான் பாதிப்பு இருக்குது. எப்படியும் செஞ்சு கொள்வாங்க. இது பெரிய வேலை, எங்களால் ஒன்றும் செய்யவும் மேலே, வருமானம் இல்லை.